ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நான் எதனால என் ஐடி பேன் ஆச்சு, அது மட்டும் இல்லை நம்ம 10 சப்ஸ்கிரைபர்ஸ் அடித்தனால ஒரு ஸ்பெஷல் வீடியோவும் வச்சுக்கோங்க. 10 சப்ஸ்கிரைபர்ஸ் அடித்ததுல ஸ்பெஷல் வீடியோவான்னு கேட்காதீங்க மக்களே. ஏன்னா நான் ஒரு பாட்டு பையன், இதோட பேசுகிறத கட் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா கொஞ்ச நேரம் கழித்து பேசுகிறேன். ஓகே கைஸ், பை கைஸ். Through the highways till my shadow turns to sun rays, and on we'll go through the wastelands, through the highways, and on we'll go. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா என் ஐடி எப்படி பேன் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் என் ஃப்ரெண்டு என்ன சொன்னால், ஹேக் யூஸ் பண்ணுறா, நம்மளும் அப்படியே ஹேக் யூஸ் பண்ணி ஹீரோய்க்கு மாஸ்டர் போயிடலாண்டா அப்படின்னு சொன்னேன். நானும் அதை கேட்டு ஹேக் யூஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு யூஸ் பண்ணேன். ஆனால் நாங்கள் நினச்ச ரிசல்ட்டு பேன் ஆகிடுச்சு. என் ஐடி எஸ்கே ஐடி, அந்த ஐடி 62 லெவலில் தான் இருந்தேன். ஆனால் அதை கொஞ்சம் டாப்அப்பும் பண்ணி வச்சுருந்தேன். அது கொஞ்சம் தான் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு லெவலில் பாஸு அப்பப்போ நிறையா 10 ரூபா வரும். ஒரு எலைட் பாஸ் போட்டிருக்கேன் அந்த ஐடியில். அதுதான் கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இனிமேல் ஒரு புது ஐடி வாங்கியிருக்கேன் கேஸ். அந்த ஐடியில் இனிமேல் கேம் ப்ளே வரும் பாருங்கள். அதுலேயும் ஒரு பிரச்சனை கைஸ். எங்கள் அண்ணி என்ன பண்ணிட்டான், அந்த ஐடியை என்கிட்ட கொடுக்குறதுக்கு முன்னாடியே ஒரு ஹேக்கை போட்டு விளாண்டுட்டான். ஹேக்கை போட்டு கரீனா அஃபிஷியல்னு அவங்க 4 நாளைக்கு உங்கள் ஐடியை சஸ்பெண்ட் பண்ணுறோன்னு சொல்லிவிட்டீங்க. அதனாலேயே கடுப்பாயிடுச்சு. ஐடியை வாங்கணுன்னே இப்படியான்ட்டு போயிடுச்சு. 3000 ரூபா வேஸ்ட்டாக போச்சு கைஸ். 3000 ரூபா அந்த ஐடி வாங்கினேன். அது நிறைய டாப்அப் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஐடி வாங்கினேன். சரி, இன்னும் கொஞ்சம் இதுக்கப்புறம் கொஞ்சம் கழித்து நான் பேசுகிறேன். அது வரைக்கும் கேம் ப்ளே பாருங்கள். கொஞ்சம் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் கமெண்டில். ஏன்னா கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு லேக்லையும் போட்டு எடுத்துக்கிட்டு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதோட முடிய போது. கொஞ்சம் நேரத்தில் கேம் ப்ளேவும் முடிஞ்சு போயிடும், அப்படியே வீடியோவும் முடிஞ்சு போயிடும். அப்புறம் ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா என்னென்னா பொறுங்க, ஒரே நிமிஷம் கைஸ் பொறுங்க. மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது, பொறுங்க பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ கொஞ்ச நேரத்தில் முடிச்சுக்கலாம். அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ப்ரோ நீங்கள் இப்படி தமிழில் வைக்க மாட்டீங்களே எதுக்குன்னு கேட்டிருந்தாரு. ஏன் எனக்கு வெரிஃபை ஆக மாட்டேங்குது தமிழில் வைக்க. அது இதுன்னு எடிட் பண்ணி கஷ்டப்பட்டு வீடியோ அப்லோடு பண்ணணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் லேட் ஆகும். பொறுத்துந்தான் வீடியோ வரும். பொறுத்து பாருங்க, பொறுத்துங்க வீடியோ வந்துடும். ஓகேவா? தப்பாக எடுத்துக்கிறாங்க. பொறுத்துன்னு சொல்லியிருந்தேன், அப்படி தான் சொல்லுவேன். சாரி கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிய போதே பார்த்து சேஃபாக இருங்க. வீட்டுக்குள்ளே வெளியே போகாதீங்க. இந்த ஒமிக்ரான் என்னமோ ஒரு வைரஸ் வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க என் ஃப்ரெண்டு எல்லோரும். என்ன பண்ணுறதை விடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒமிக்ரானு எல்லாம் வந்துடும். அதனால் வீட்டிலே இருங்க. அந்த வீடியோ முடிஞ்ச போதே. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் கைஸ். எப்படி தரமாக இருக்கா? ஏடபிள்யூஎம் நல்லா ஆடுவேங்க கைஸ். அதனால தான் எனக்கு இப்படி தான் தரமாக வீடியோ வருது.
ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் வாய்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் கண்டிக்காதீங்க. ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் கைஸ். இந்த லாஸ்ட் அந்த ஒரு கேம் பிளேயை மட்டும் பார்த்துட்டு போங்க. மக்களே, டிஸ்கிரிப்ஷனில் ஒரு சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அவனும் வீடியோ போட்டுட்ருக்கான்.